வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான பட்டர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ தட் நான் போடக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சிறும் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 பீஸ் அளவுக்கு லெக் பீஸ் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக 1/2 kg நமக்கு இருக்குது. ஸோ 1/2 kgக்கான மெஷர்மெண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன், மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கிறேன், கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். இது இல்லைனாலும் பரவாயில்ல, ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணால் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க இதுக்கு பதிலாக. ஓகே, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் போல் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது எல்லாத்துமே ட்ரையாக இருக்கும் போதே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு 1/2 லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். 1/2 kg அளவுக்கு சிக்கனுக்கு 1/2 லெமன் பிழிஞ்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் 1/2 லெமன் பிழிஞ்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். அதில் உள்ள விதைகளை வந்து நீக்கிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த தயிரோடு சேர்த்து நல்லா கோட்டாகி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. இது கூட வந்து சரியாக கோட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா லைட்டாக 2 கையில் தெளிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துற வேண்டாம். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா கோட்டிங் ஆகாது. கூடவே வந்து ஒரு கொஞ்சம் போல் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கலர் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு 2 பிஞ்சுன்னு வச்சுக்கோமே, 2 பிஞ்ச் அளவுக்கு கலர் பவுடர் சேர்த்துருக்கேன். கலர் பவுடர் இருந்தால் ஆப்ஷனல் தான், வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வீடியோக்காக கொஞ்சம் கலர் பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து சிக்கனோட கோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இதை கோட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் இதை வந்து அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லாவே கோட் ஆகிருக்கு பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையுமே கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ 2 பீஸ் மட்டும் தான் செய்ய போகிறேன் வீடியோ காமிக்கிறதுக்கு. மீதி 2 பீஸ் நான் அப்புறமா செய்ய போகிறனால 2 பீஸ் மட்டும் நான் ஃப்ரை பண்ணி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே கோட் பண்ணி எடுத்துடலாம். கோட் பண்ணி எடுத்துகிட்டு இது அப்படியே வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சுருங்க. மீதி உள்ள மசாலாவை இது மேலேயே அப்படியே போட்டு அப்படியே வச்சுருங்க, தடவி விட்டுருங்க. நல்லாவே இந்த லெக்கில் வந்து கீரலாக போட்டு கொடுத்துருக்காங்களா, அதில் போய் நல்லாவே ஊறி வந்துடும். ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோன்னா இது மாதிரி ஒரு க்ரில் பேன் வச்சுக்கோங்க. க்ரில் பேன் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இப்போலாம் வந்து க்ரில் பிளேட் கூட கிடைக்குது, நீங்கள் அது மாதிரி வாங்கிட்டு டேரெக்டாக கூட வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சம் நேரம் சிக்கனை வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கணும். க்ரில் பேன்னால் டேரெக்டாகவே நான் வைக்கிறேன். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்த்துட்டு அப்படியே நான் டேரெக்டாக வைக்கிறேன். வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு அந்த சிக்கனுக்கு மேலேயும் பட்டர் வந்து சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து உருக்கிட்டு சேர்த்துருக்கனால உங்களுக்கு அப்படியே இருக்குது, லிக்விடாக இருக்குது. சேர்த்துட்டு மேலே ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சம் நல்லா வெயிட் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்டோனோ ஏதாவது பாத்திரத்தில் தண்ணி கூட வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு அதிகபட்சம் ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் பிரட்டி விடுங்க. சிக்கன் வந்து நல்லா வெந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் நமக்கு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து இதை வேக விடணும். சிக்கனும் நல்லா வெந்திருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு இடையில லைட்டாக திருப்பி விட்டு பட்டர் அப்ளை பண்ணிகிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்காம தானே வேக வைக்கிறோம், அதனால் வந்து அதில் உள்ள தண்ணியிலே வெந்துடும். இது மாதிரி போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வெந்துடும். சிக்கன் வந்து ரொம்ப சீக்கிரமாக வேகக்கூடியது தான், அதனால் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். இது மாதிரி பிரட்டி விட்டு வேக வைக்கணும். ஒரே டைம் பிரட்டி விட்டிங்க அப்படின்னா ஒரு பக்கம் வந்து ரொம்ப கரிஞ்சு போய்டும், ஒரு பக்கம் வேகாமல் போய்டும். அதனால் 2 டைம் பிரட்டி வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல, நல்ல கோல்டன் ப்ரௌனில் வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிக்கன் வந்து தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் வெஜ் அண்ட் நான்வெஜ் மைனஸ் எப்படி செய்யணும் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்ச மைனஸோட சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறது வரைக்கும் பை. தேங்க்யூ.